சோலார் வாட்டர் ஹீட்டர் அமைப்பதன் மூலம் உங்கள் முதலீடு 2 அல்லது 3 ஆண்டுகளில் நீங்கள் உங்கள் மின் கட்டணத்தை சேமிப்பதன் மூலம் பெற்றுவிடலாம். எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் 1 மணி நேரத்திற்கு 2000 வாட்ஸ் பவர் எடுத்துக்கொள்ளும், அதாவது 2 யூனிட். 2 நபர்கள் எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் பயன்படுத்தினால் ஒரு நாளைக்கு 2 யூனிட் வீதம் மாதம் 60 யூனிட், 2 மாதத்திற்கு 120 யூனிட் மின்சாரம் தேவைப்படும். 2 நபர் பயன்பாட்டுக்கே 120 யூனிட் என்றால் எண்ணிக்கை அதிகமாகும் போது மேலும் அதிகரிக்கும். நாள்தோறும் நீங்கள் குளிக்க சுடுதண்ணீர் பயன்படுத்துவீர்கள் என்றால் உங்கள் மின் கட்டணத்தில் 10% எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் பயன்பாட்டால் அதிகரிக்கிறது.